ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரியோட 3 இம்பார்ட்டண்ட் ஸ்டேஜஸ். சர்ஜரிக்கு முன்னாடி என்ன ஒரு ஸ்டேஜ் இருக்குது, அது ப்ரீ சர்ஜரி ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அப்புறம் டியூரிங் சர்ஜரி, அப்புறம் சர்ஜரிக்கு அப்புறம் ஃபாலோ அப் ஸ்டேஜ். ப்ரீ சர்ஜரியில் நம்பர் 1 கன்சல்டேஷன் வித் பிரைமரி டாக்டர் இருக்கும். அவங்க நீங்கள் டாக்டரை பார்த்து உங்களுக்கு என்ன ரிசல்ட் வரும், அதாவது உங்கள் டோனர் ஏரியா எவ்வளோ கிரேட் ஆஃப் பால்ட்னஸ் இருக்குது, இதை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வரும். ஸோ அதை நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ப்ரீ அனஸ்தட்டிக் இவாலுவேஷன். அனஸ்தீசியா டாக்டர் ஒரு பிளட் டெஸ்ட்டு இசிஜி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அனஸ்தீசியா டாக்டரை பார்த்து உங்களுக்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கு ஃபிட்னஸ் இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுவோம். 3வது ப்ரீ சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ரக்ஷன். அதாவது நீங்கள் தலையில் இதுக்கு முன்னாடி மினாக்சிடிலோ ஏதாவது சொல்யூஷனோ எண்ணெயோ யூஸ் பண்ணியிருந்தா அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆல் த மெடிக்கேஷன் ஸ்டாப் பண்ணி ஒரு மினிமம் 2 வீக்ஸ் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் தலையை வாஷ் பண்ணுறதுக்கு சப்போஸ் உங்களுக்கு டேண்ட்ராஃப் இருந்தால் அதுக்கான மெடிக்கேஷன் இல்லைன்னா என்ன ஸ்க்ரப் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணணும், ப்ளஸ் சம் ஆன்டிபயோட்டிக் அண்ட் மற்ற மெடிக்கேஷன் ப்ரீ சர்ஜிக்கல் மெடிக்கேஷன் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ஆன் த டே ஆஃப் சர்ஜரி நீங்கள் வரும்போது காலையில் உங்கள் ஹேரை 0 ட்ரிம் பண்ணிவிட்டு அந்த ஸ்கேல்ப் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தியேட்டரில் 2 ஸ்டேஜ் இருக்கும். ஒன்று கிராஃப்டை ரிமூவ் பண்ணுற ஸ்டேஜ், அதுக்கப்புறம் கிராஃப்டை இம்ப்ளான்ட் பண்ணுற ஸ்டேஜ். கிராஃப்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் வி யூஸ் அ மோட்டரைஸ்ட் பஞ்ச். அந்த கிராஃப்டை ரிமூவ் பண்ணி ஒரு ஸ்பெசிஃபிக் சொல்யூஷனில் ஸ்டோர் பண்ணி அதோட ஸ்பெசிஃபிக் டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணி அதை எவ்வளோ சீக்கிரமாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது. ஸோ அட் தமிரா அந்த இம்ப்ளான்ட் பண்ணுறதை நாங்கள் ஸ்டிக் அண்ட் பிளேஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு கிராஃப்டோட திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி நீடில் யூஸ் பண்ணி சைமல்டேனியஸாக ஹோல் போட்டு அந்த பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் இம்ப்ளான்ட் பண்ணுவாங்க. ஸோ இது டியூரிங் த சர்ஜரி முடிஞ்ச உடனே எந்த இடத்துல இருந்து நாங்கள் முடி எடுக்கிறோமோ அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் போட்டுட்டு சர்ஜிக்கல் கேப் போட்டு உங்களை ஈவினிங் வீட்டுக்கு அனுப்பிடுவோம். டியூரிங் சர்ஜரி பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் வில் பி ப்ரொவைடட். அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு ஃபியூ டேஸ் நீங்கள் ஒரு அப்ரைட் பொசிஷனில் தூங்க சொல்லுவோம். ஸோ தட் இம்ப்ளான்ட் பண்ண கிராஃப்ட் எங்கேயாவது உரசப்பட்டு வெளியில் வந்துருச்சுன்னா ப்ளீட் ஆகும். அப்புறமா ஆன்டிபயோட்டிக், பெயின் கில்லர் மெடிக்கேஷன், ஸ்வெல்லிங் கம்மியாகிறதுக்காக சில மெடிக்கேஷன் ஒரு 5 டேஸுக்கு கொடுப்போம். அப்புறம் ஒரு 2 வீக்ஸ் கேப் விட்டுட்டு உங்களுக்கு லாங் டேர்ம் 6 months சப்ளிமெண்ட்ஸ் கொடுப்போம். திஸ் போஸ்ட் மெடிக்கல் ப்ரோட்டோகால் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பிகாஸ் உங்களுக்கு எந்த ஒரு ஷாக் லாஸோ, அதாவது சர்ஜரினால மீதி இருக்க முடி கொட்டி போகாமல் இருக்கிறதுக்கு ப்ளஸ் வச்ச முடி நல்லா வளர்கிறதுக்கு இந்த போஸ்ட் சர்ஜிக்கல் ப்ரோட்டோகால் இஸ் இம்பார்ட்டன்ட்.